அனைத்து உறவுகளுக்கும் அன்பாத்மனின் வணக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சுவையான காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பிரியாணி அண்டா எடுத்துக்கலாம். பிரியாணி அண்டா வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அதுவும் நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஊற வச்ச பச்சை பட்டாணி 2 கிலோவை சேர்த்துக்கிறோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க 10 கிலோ காளானை நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதங்குற அளவு ஒரு வாட்டி வதக்கிக்கிறோம். கொஞ்சமாக உப்பும், எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி 2 கட்டை நல்ல பொடியாக நறுக்கி அதையும், அப்புறம் 1 கட்டு புதினாவையும் சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூளும் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்து கிண்டிக்கலாம். அதை வதக்கிறதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு, தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க அரிசி எடுத்து சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து இதுவா சரி சாப்பிடு வேணா இதில் போய் என்ன மூடி வச்சு 20 நிமிஷம் தம் போட்ட பின்னாடி நம்ம பிரியாணி எடுத்துடலாம். சரியாக போட்டுவேன். Halo. Halo. Apa ya?
நல்லா பிஸியா எடுத்து பார்த்தா பிரியாணி நல்லா வந்திருக்கு. இதோ சுவையான காளான் பிரியாணி தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்றலாம்.